ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் அன்றைக்கி பார்க்க போகிறது ஏசியில் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்தோம் ஃப்ரிட்ஜில் பாம்பு அந்த மாதிரி இப்போ ஏசிலையும் இருக்குது. அது மெயினாக ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். அந்த ஃபோட்டோ ஃபஸ்ட்டு பாருங்கள். இது வந்து இன்டோர் காயில், அதாவது உள்ளே இருக்குல்ல அந்த காயில் எப்படி பார்த்துட்டு இருக்க பாருங்கள் தலைவர். இந்த பாம்பு பார்த்தீங்களா? ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்தது அது வேறு, அது ஏசி லோவர் கிட்ட எப்படி வராங்க பாருங்கள். இதெல்லாம் மெயின் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏசி மாட்டுறதுக்கோசம் ஒரு ஹோல்ஸ் ஒன்று போடுறோம்ல, அந்த ஹோல்ஸை பக்காவாக பூசணும். அது யாருமே பூசுறதில்ல. அது மெயினாக பூசினா அந்த பிரச்சனையே வராது. அந்த ஹோல்ஸ் தான் உள்ளே என்ட்ரி ஆகிடுது. ஓகேங்களா? அது மெயின் வழி ஒன்று. ரெண்டாவது வந்து சில வீட்டில் வந்து ஜன்னல் வழியாக வந்து இன்டோர் கிட்ட வருது, அந்த மாதிரியும் வருது. இந்த வீடியோ பார்த்தா ஜன்னல் வழியாக வந்த மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது அந்த ஹோல்ஸ் வழியாக வந்தால் இந்தாண்ட வரதுக்கு வழி கிடையாது. இது இருக்கிற இடத்துக்கு வராது, வாய்ப்பு கிடையாது. அதனால் ஒரு சந்தேகம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒயிட் சிம்டையும் பூசிங்க, முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருந்துங்க. ஓகேங்களா? எல்லாம் சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள் தொடர்ந்து. ஓகேங்களா? ஏசியை ரெகுலராக சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். நீங்களே பண்ண முயற்சி பண்ணாதீங்க. எல்லாமே ஹை ப்ரெஷர். ஓகேங்களா? எது எப்போ பிளாஸ்ட் ஆகுன்றதுன்னு தெரியும். நம்ம வீடியோ கூட பிளாஸ்ட்டை பற்றி போட்டிருக்கோம். வீடியோ கூட இருக்குது பாருங்கள். பிளாஸ்ட் வீடியோ கூட இருக்குது. அதுமாதிரி நம்ம சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். அந்த மோட்டர்கிட்ட எப்படி படுத்துட்டு இருக்கு பாருங்கள். அந்த மோட்டருக்கு அந்த ப்ளோயருக்கு நடுவில் ஏன்னா நீங்கள் சர்வீஸ் பண்ணுற யூடியூப் பாஸ் திறந்து சர்வீஸ் பண்ணுற ஏசியில் ஒரு பாம்பு இருந்தால் என்ன ஆகிறது நிலமெல்லாம். அது சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்களுக்கே கஷ்டம் தான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நாங்களே பார்க்குறோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு இருங்க. நானே போன வாரத்தில் ஒரு அவுடோர் திறக்கிறேன், ஒரு அணியாமுள்ள இருக்குது, எடுத்து வெளில போடுறேன். அடுத்து முட்டை போட்டிருக்கு. அது என்ன முட்டைன்னு பார்த்தா பாம்பு முட்டை தான். அப்போ அவுடோருக்குள்ளே வந்து போகுது பாருங்கள். அந்த இண்டோரில் இது வந்து தேனி, அந்த ஒயிட் ஸ்னோ பர்சன் உள்ளே போய் தேனி கட்டி போகுது. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த போர்டு வைக்கிற கம்பார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் மிஷின் அந்தளவுக்கு அன்சேஃப்டி யூஸ் பண்ணுங்க. போர்டு எப்படி ஆயிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா மிஷினும் முடியல சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்க. வீடியோ வாட்ச் பண்ணது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.